அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவும் ஹெல்த்தியான முருங்கைக்கீரை கூட்டு. ரொம்ப சுலபமாக ரொம்ப ஈஸியாக நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த முருங்கைக்கீரை ரொம்ப உடம்புக்கு நல்லது. வாரம் ஒரு முறை நம்ம கண்டிப்பாக அதை வீட்டில் நம்ம எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டேன். இந்த குக்கரில் 1/2 கப் போல் துவரப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா 1/4 கப் போல் பாசிப்பருப்பையும் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டுத்தையும் நல்லா நான் இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 3 பச்சை மிளகாய் அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 4 இல்லை 5 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். கொஞ்சம் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம இந்த குக்கரில் ஒரு 3 இல்லை 4 அளவுக்கு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு சரியாக 4 விசில் வந்துச்சு. நான் ஆஃப் பண்ணிவிட்டு அதை தனியாக அப்படியே வச்சுருங்க. இப்போ ஓப்பன் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறமா ஒரு கடாயை வச்சுக்கிட்டேன். ஸ்டவ்வில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகி வந்ததும் 1/2 டீஸ்பூன் போல் கடுகு உளுந்து பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் அரை டீஸ்பூன் போல் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். ஜீரகமும் நல்லா பொரிஞ்சதும் 2 வரமிளகாவை 2ஆக உடைச்சி போட்டுக்கிறேன். கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா காஞ்ச மிளகாய் எல்லாம் சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக 1/2 டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கப் போல் நான் முருங்கைக்கீரையை நல்லா ஃப்ரெஷ்ஷாக உருவினது இப்போ நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா க்ளீன் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கீரையை நம்ம முன்னையே கழுவி வைக்கக்கூடாது. நம்ம எப்போ செய்ய போகிறோமோ கரெக்டாக இந்த டைமில் கழுவி ஆட் பண்ணிக்கலாம். முதல்ல கழுவி வச்சிடாதீங்க. நல்லா வெங்காயம் கீரை நல்லா வதங்குற மாதிரி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சம் போல் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க சால்ட்டு. அதுக்கப்புறமா பத்தலைன்னா அதுக்கப்புறமா நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ சால்ட்டு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் நம்ம பருப்பு வேக வச்ச குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா ஓரளவுக்கு நல்லா பருப்பு நல்லா வெந்திருக்கு. அப்படியே லைட்டாக ரொம்ப மசிய வேணாம். லைட்டாக அப்படியே மசிச்சு விட்டுக்கோங்க ஒரு கரண்டியால். இந்த பக்கம் ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆகிடுச்சுனால அந்த கீரை அதுலேயே இந்த பருப்பை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்காத, நம்ம திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அந்த கூட்டு. இப்போ அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் போல் அந்த பருப்பு வேக வச்ச அந்த குக்கரில் உள்ளதை கொஞ்சம் கழுவி நான் கொஞ்சம் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இன்னும் ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. உப்பு இருக்கான்னு சொல்லிட்டு இந்த டைமில் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். கொஞ்சம் கம்மியாக இருந்த போல் இருந்துச்சு, கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் அதை மாதிரி செக் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த முருங்கைக்கீரை ரொம்ப ஹெல்த்தி. கண்டிப்பாக நம்ம அதை கண்டிப்பாக நம்ம வீட்டில் அடிக்கடி செய்யணும். குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். ரொம்ப இதில் இரும்பு சத்துக்கள் அதிகமாக இருக்குது முருங்கைக்கீரையில். கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா கீரை கொதிச்சிச்சு. ரொம்ப சுவையான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை கூட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.